தயானி ஸ்டுடியோ உறவுகளுக்கு வணக்கம். மகிழ்ச்சி வந்த வழி தெரியாமலே போனாலும் மகிழ்ச்சி போன வழி மட்டும் நன்றாக தெரியும். இப்படியான ஒரு உணர்வு பூர்வமான வித்தியாசமான கவிதை ஒன்றை தான் நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அகத்தின் மகிழ்ச்சியும் கிழிந்து போன சேலையும் ஒரு சேர பேசும் இந்த கவிதை நம் மனதை தொடும். நான் எழுதிய இந்த கவிதையை நானே கேட்டபோது என்னோடு மனதில் தோன்றிய உணர்வுகளை அப்படியே உங்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு சிறிய முயற்சி தான் இது. தயானி ஸ்டுடியோவின் புதிய படைப்பில் வாருங்கள், கவிதைக்குள் மூழ்கலாம். கிழிந்த சேலை. கண்களில் மின்னல் கீற்று, களங்கமற்ற புன்னகை பூத்து. கண்களில் மின்னல் கீற்று, களங்கமற்ற புன்னகை பூத்து. கண்கவர் வண்ணங்களில், கவின்மிகு வடிவங்களில் சேலை அணிந்தவள் வந்தாள். கண்கவர் வண்ணங்களில், கவின்மிகு வடிவங்களில் சேலை அணிந்தவள் வந்தாள். அவள் அங்கமெல்லாம் அகத்தின் மகிழ்ச்சி, அவள் அங்கமெல்லாம் அகத்தின் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி வந்த வழி தெரியாமல் போனாலும் மகிழ்ச்சி போன வழி நன்கு தெரிகிறது. மகிழ்ச்சி வந்த வழி தெரியாமல் போனாலும் மகிழ்ச்சி போன வழி நன்கு தெரிகிறது. கலைந்த கூந்தல், கண்ணீர் வரிகள், கண்களில் பயம், கால்கள் நடுங்கின. கலைந்த கூந்தல், கண்ணீர் வரிகள், கண்களில் பயம், கால்கள் நடுங்கின. சேலை கிழிந்தது சிதைந்ததொரு முனையில், நம்பிக்கை கிழிந்தது நடுங்கியதொரு நொடியில். சேலை கிழிந்தது சிதைந்ததொரு முனையில், நம்பிக்கை கிழிந்தது நடுங்கியதொரு நொடியில். கிழிந்த சேலையின் கரைகளில் தெரியும் கணவனின் போதையில் காரணமின்றி கழிந்த இரவுகளின் கசப்புக்கள். கிழிந்த சேலையின் கரைகளில் தெரியும் கணவனின் போதையில் காரணமின்றி கழிந்த இரவுகளின் கசப்புக்கள். கிழிந்த சேலையின் கரைகளில் தெரியும் அவளின் அமுக்கப்பட்ட அழுகையின் அலறல்கள். கிழிந்த சேலையின் கரைகளில் தெரியும் அவளின் அமுக்கப்பட்ட அழுகையின் அலறல்கள். கிழிந்த சேலையின் கரைகளில் தெரியும் அவள் அன்பின் அகால அழிவுகள். கிழிந்த சேலையின் கரைகளில் தெரியும் அவள் அன்பின் அகால அழிவுகள். கண்ணீர் அருவியாக கண்களில் இருந்து கொட்ட, கதறல்களின் ஓசை காற்றில் கலக்க, கூறாமல் கூவியது கிழிந்த சேலை. கண்ணீர் அருவியாக கண்களில் இருந்து கொட்ட, கதறல்களின் ஓசை காற்றில் கலக்க, கூறாமல் கூவியது கிழிந்த சேலை. கிழிந்த சேலையின் ஓரங்களில் தெரிந்தன காவல் நிலையத்தின் காவலரின் கேள்வித் தடயங்கள். கிழிந்த சேலையின் ஓரங்களில் தெரிந்தன காவல் நிலையத்தின் காவலரின் கேள்வித் தடயங்கள். அவளை அச்சுறுத்திய அரசியல்வாதியின் அகம்பாவம், அவளை ஆதாயம் தேடிய அனைவரின் அணுகுமுறை. அவளை அச்சுறுத்திய அரசியல்வாதியின் அகம்பாவம், அவளை ஆதாயம் தேடிய அனைவரின் அணுகுமுறை. கசங்கிய சேலையின் அடர்த்தியில் புதைந்தன அவளின் ஆசைகள். கசங்கிய சேலையின் அடர்த்தியில் புதைந்தன அவளின் ஆசைகள். அவள் வாழ்க்கையின் கனவுகள், அவள் அன்பின் சிறகுகள், அவள் நம்பிக்கையின் நிழல். அவள் வாழ்க்கையின் கனவுகள், அவள் அன்பின் சிறகுகள், அவள் நம்பிக்கையின் நிழல். இது வெறும் சேலை அல்ல, இதுவும் வெறுமனே கிழிந்து கசங்கிய துணியும் அல்ல. இது ஒரு பெண்ணின் வாழ்வின் சுருக்கம். இது வெறும் சேலை அல்ல, இது வெறுமனே கிழிந்து கசங்கிய துணியும் அல்ல. இது ஒரு பெண்ணின் வாழ்வின் சுருக்கம். அவளின் கண்ணீர் கதை, அவள் துயரத்தின் அடையாளம். வெட்கப்பட்டு சென்ற வெறுமையான மனசு, சிரிக்க மறந்து போன அவள் சிறுமி. அவளின் கண்ணீர் கதை, அவள் துயரத்தின் அடையாளம். வெட்கப்பட்டு சென்ற வெறுமையான மனசு, சிரிக்க மறந்து போன சிறுமி அவள். கிழிந்த சேலையின் கிழிசலில் தெரிந்தன காலத்தின் கோரமான விளையாட்டுக்கள். கிழிந்த சேலையின் கிழிசலில் தெரிந்தன காலத்தின் கோரமான விளையாட்டுக்கள். கிழிந்த சேலை கவலையை சுமந்து காலத்தை கடந்தது. கிழிந்த சேலை கவலையை சுமந்து காலத்தை கடந்தது. கிழிந்த சேலை. மகிழ்ச்சியின் நினைவுகளும் கிழிந்து போன சேலையின் காயங்களும் காலங்கள் கடந்தாலும் நம் மனதுக்குள் அப்படியே வடுவாகத்தான் இருக்கின்றன. இந்த கவிதையும் அப்படிப்பட்ட ஒரு சோகமான நினைவின் நிழலை நம் கண்முன்னே நிறுத்துகிறது. இது போன்ற கவிதைகள் தயானி ஸ்டுடியோவில் நீங்கள் கேட்க விரும்பினால்
எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஐகான் பட்டனை அழுத்துங்கள். எமது படைப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். மற்றொரு படைப்பில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தயானி. நன்றி.